வணக்கம், என் பேர் தனியா. நான் பஹாவிலேருந்து வரேன். என் வயசு 36. நான் இங்கே வந்த காரணம் எனக்கு மார்பு ரொம்ப வீக்கமாக இருந்துச்சு. 4 மாதமாக என்னால் எந்திரிச்சு நடக்க முடியாமல் இருந்தேன். ஹாஸ்பிட்டல் போனப்போ எனக்கு கோவிட் டெஸ்ட் மட்டும் எடுத்து தண்ணி ஏற்றி அனுப்பி அப்புறம் வேக்சின் போட்டு என்னால் ரொம்ப பெயினாக இருந்துச்சு. என்னால் எந்திரிச்சு கூட நடக்கவே முடியல. அதுக்கப்புறம் நான் டிக்டாக்ல அண்ணனை பார்த்துட்டு இங்கே வந்த பிறகு இங்கே செக் பண்ணி பார்த்தப்போ 10 நாள் கழித்து என்னை வர சொன்னார். எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. அது என்னதுன்னா, அந்த மார்பு வலிக்கு 10 நாள் சுடு தண்ணி ஒத்தனை வச்சுட்டு நீங்கள் வாங்க, அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளம்னு நம்ம பார்த்துட்டு சொல்லலான்னு சொன்னார். அதுக்கப்புறம் 10 நாள் கழித்து நான் இங்கே வந்த பிறகு அந்த ஒத்தனை வச்ச பிறகு எனக்கு ரொம்ப இன்னும் அதிகமாக வீக்கமாக இருந்துச்சு, பெயினாகவும் இருந்துச்சு. நாங்கள் மருந்து எடுத்த பிறகு எனக்கு செக் பண்ணிட்டு சொன்னார், உங்களுக்கு வேறு எதுவுமே இல்லை, நீங்கள் பயப்படாதீங்க, வருத்தமும் படாதீங்க, இது சாதாரண கொழுப்பு கட்டி தான், உங்கள் ஹார்ட்டும் ரொம்ப வேகமாக இருக்காம்மா. அவரே பார்த்து செக் பண்ணி சொன்னார். அதுக்கப்புறம் நானே சொன்னேன் அண்ணன்கிட்ட, ஆமாண்ணே எனக்கு டாக்டர் இந்த மாதிரி சொன்னாங்க, ஹார்ட் மட்டும் தான் வேகமாக இருக்குது, மற்றபடி உனக்கு வேறு ஒன்றுமே இல்லை, இந்த வீக்கத்துக்கு வேக்சின்னால தான் உனக்கு இந்த பிரச்சனை, வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பார்த்த பிறகு சொன்னார், உங்களுக்கு கொழுப்பு கட்டி நிறைஞ்சிருச்சம்மா, அதுதான் வீக்கம், வேறு ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்படாதீங்கன்னா. அப்புறம் அதுக்காங்கிட்டு நான் மருந்து எனக்கு எல்லாம் கொடுத்து நடக்க முடியாத இருந்தேன்னா, இன்றைக்கி நான் நடக்கிறேன்னா அண்ணன் கொடுத்த மருந்து தான். அவருக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லுவேன். இப்போ நான் வேலையும் செய்கிறேன். ஓகே, இதை பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க? நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு ஒரு தடவை இங்கே பாருங்கள். பார்த்த பிறகு தான் உங்களுக்கு தெரியும் பலனு. அப்போ தான் உங்களுக்கே தெரியும் உண்மையிலே நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்ட்டு. ஸோ நான் அண்ணனுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லுவேன், நான் கும்புற கிருஷ்ணருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லுவேன். இன்றைக்கி நான் எந்திரிச்சு நடக்கிறேன்னு சொன்னேன்னா இந்த மருந்தும் என்ன கும்புற தெய்வத்தினால தான். சரிங்களா? இன்னொன்று எங்களை தொடர்பு கொள்ளணும்னா ரொம்ப ஈஸி. 01333326060க்கு வாட்ஸ்அப்பில் ஹாய் சொல்லுங்கள். உங்களுக்கு அட்ரஸ் லொக்கேஷன்லாம் வந்துடும். அதை பார்த்துட்டு நேராக வந்துடுங்க, கால் பண்ணாதீங்க.